இப்போ இந்த டேஸ்டியான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த டேஸ்டியான ரெசிப்பியை அரிசி மாவு வச்சு தான் செய்ய போகிறோம். நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். எல்லார் வீட்லேயுமே அரிசி மாவு ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது கூடவே நம்ம பிஞ்ச் ஆஃப் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ. இந்த ரெசிபிக்கு நீங்கள் கீ ஆட் பண்ணிங்கன்னா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் கீ ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிகாஸ் யுவர் சப்போர்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் டு மீ. அண்ட் அப்படியே இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அரிசி மாவு, உப்பு, அதுக்கப்புறமா கீ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது கூட நம்ம கொதிக்க வச்ச தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். தண்ணி கொதித்த உடனே இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்ததால் கையில் மிக்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்ல சாஃப்டான டோ ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா மாவு வந்துட்டு ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. பாருங்கள், நான் அரிசி மாவு வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சாஃப்டாகவும் இல்லை, ரொம்ப ஹார்டாகவும் இல்லை அதே டைம். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். பாருங்கள், இன்னும் புகை கூட வந்துகிட்டே இருக்குது, சூடாக தான் இருக்குது. இது ஒரு 2 மினிட்ஸ் நம்ம இப்போது சைடில் எடுத்து வச்சிடலாம், ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான ஃபில்லிங் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபில்லிங் ரெடி பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நான் ஸ்டவ் மேலே பேன் வச்சுட்டேன். பேன் நல்லா காஞ்சிடுச்சு. இது கூட ஒரு 1/2 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பவுடர் பண்ண வெல்லம் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி. இப்போ நம்ம இந்த வெல்லம் கரையிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் வச்சு இந்த வெல்லத்தை கரைய வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும். பாருங்கள், நம்ம போட்ட வெல்லம் அண்ட் தண்ணி ரெண்டுமே சேர்த்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நான் இது கூட ஸ்வீட் பொட்டேட்டோ ஆட் பண்ண போகிறேன். ஸ்வீட் பொட்டேட்டோ இப்படி தான் உங்களுக்கு கிடைக்கும். மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லைனா உங்களுக்கு ஆன்லைனில் ஈஸியாக கிடைக்கும், நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை வந்துட்டு நான் நல்லா துருவி வச்சுருக்கேன். 1 கப் அளவுக்கு இருக்கும். இதை நம்ம மெல்ட்டான வெல்லத்தை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு 2 மினிட்ஸ் நம்ம இதில் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி மீடியம் ஹீட்டில் குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிடும், சாப்பிடக்குள்ளே நல்லா இருக்காது. இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஃபில்லிங்கெல்லாம் பண்ண டைம் இல்லை, காலையில் ரொம்ப பிஸியாக இருந்தீங்கன்னா இது செய்கிறதுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸ்வீட் பொட்டேட்டோ வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. இது நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக வேகணும். மீடியம் ஹீட்டில் நான் நல்லா வேக வச்சுருக்கேன். இது கூட இப்போ நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்க்குறேன். நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ ஒன்றே கூட சேர்த்து செய்யலாம். பட் தேங்காய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக தேங்காய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச பாதாம் அண்ட் கேஷ்யூ நட் ரெண்டுமே ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா டோட்டலாக இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் சேர்த்து ஜஸ்ட் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணாலே போதும், வேக வைக்க தேவையில்லை. இந்த ஸ்வீட் பொட்டேட்டோ ஃபில்லிங் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கலர் வந்துட்டு இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலரில் தெரியும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வேக வைக்க தேவையில்லை. இது இப்போ ரொம்ப சூடாக இருக்கிறதால ஒரு 2 மினிட்ஸ் நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். இது ஆறினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த அரிசி மாவு இதை ரெண்டுமே வச்சு இந்த டேஸ்டியான ரெசிபி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்மளுக்கு வாழை இலை தேவைப்படும். நான் வந்துட்டு வாழை இலையை இந்த மாதிரி கோன் மாதிரி நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது வந்துட்டு நான் டூத்பிக் வச்சு நல்லா செக்யூர் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க, நல்ல ஸ்கொயராக இருக்கிறது. இது வந்துட்டு நான் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா நல்லா கோன் மாதிரி வந்துடும். இவ்வளோதான், ரொம்ப ஈஸி இது. ஜஸ்ட் இதை வந்துட்டு இப்படி எடுத்துகிட்டு இப்படி ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு எவ்வளோ அகலமாக வேணுமோ நீங்கள் அவ்வளோ அகலமாக இதை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ண உடனே இது ஒரு டூத்பிக் வச்சு நம்ம நல்லா செக்யூர் பண்ணிக்கணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு டூத்பிக் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி போட்டு இன்னொரு சைட் இப்படி எடுத்திங்கன்னா இந்த கோன் வந்துட்டு நல்லா செக்யூர் ஆகிடும். நீங்கள் வேணும்னா இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இதை வந்துட்டு சிசரில் கட் பண்ணி எடுத்துடலாம். அப்போ உங்களுக்கு இந்த கோன் வந்துட்டு இப்படி ஈவன் ஆகிடும். நம்ம ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா அந்த வாழை இலை கோன், அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி எட்ஜஸில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மாவு வந்துட்டு ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அதனால தான் நம்ம மாவு வந்துட்டு கொஞ்சம் சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். பாருங்கள், நான் அரிசி மாவு வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா வாழையில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தின்னாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ இது உள்ள நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா அந்த ஃபில்லிங் வந்துட்டு வச்சுக்கலாம்.
ஃபுல்லாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உள்ள வரைக்கும் போயிடும். பாருங்கள், ஸ்வீட் பொட்டேட்டோ ஃபில்லிங் வந்துட்டு நான் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது மேலே இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு வச்சு நம்ம சீல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எட்ஜஸில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவில் இருக்க அந்த வெல்லம் வந்துட்டு கரைஞ்சி வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதான், இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம எல்லா கோனுமே இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி இதை ஸ்டீமரில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். நான் ஆல்ரெடி எல்லாம் செட் பண்ணி வச்சுட்டேன். நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா, லைக் இதை செய்கிறதுக்கு இன்னொரு ஈஸியான மெத்தட் இருக்குன்னுட்டு. அது எப்படின்னா, நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ வந்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி தான் நம்ம போட்டோம், வேக வச்சு போட்டோம் ஃபில்லிங்க்கு. பட் ஆனால் இன்னொரு மெத்தடில் நீங்கள் ஸ்வீட் பொட்டேட்டோ எதுவுமே வேக வைக்க தேவையில்லை. துருவின ஸ்வீட் பொட்டேட்டோ கூட கொஞ்சமாக பவுடர் பண்ண வெல்லம், ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் கொஞ்சமாக துருவின தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் இதை ஸ்டஃப் பண்ணிவிட்டு வேக வைக்கலாம். பட் ஆனால் நீங்கள் இதை வேக வைக்கக்குள்ளே இன்னொரு 5 minutes எக்ஸ்ட்ரா வேக வச்சுக்கோங்க. நீங்கள் டைம் இல்லாமல் இன்கேஸ் அப்படி செஞ்சிங்கன்னா, ஃப்ரை பண்ணி நம்ம வேக வச்சோன்னா ஒரு 10 to 12 minutes இது ஸ்டீம் பண்ணால் போதும். நம்ம இப்போ இதை மூடி போட்டு ஒரு 12 minutes நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு 12 to 13 minutes நல்லா ஸ்டீம் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது சூப்பராக வெந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தா தெரியும். எப்படி கண்டுபிடிக்கணுன்னா, உங்களுக்கு இந்த அரிசி மாவு பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி ஷைனிங் வரும். நல்லா வெந்துருச்சுன்னா இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுறதுக்காக சைடில் எடுத்து வச்சுருங்க. இது நீங்கள் சூடாக சாப்பிட முடியாது, ஏன்னா உள்ள ஸ்டஃபிங் கூட ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இது ஒரு 5 minutes ஆற வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ஈஸியாக வீட்டில் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்டே ஸ்வீட் பொட்டேட்டோ இருந்ததுன்னா. இன்கேஸ் உங்கள் கிட்டே ஸ்வீட் பொட்டேட்டோ இல்லைன்னா ஜஸ்ட் இது நீங்கள் கோகோனட் வச்சு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ஈஸியான ரெசிபியோடு பார்க்கலாம். அன்டில் தென் டேக் கேர்.